இது இப்போ நான் கையில் வச்சுட்ருக்கேன்ல, இது வந்து ஒரு ஸ்நாக். ஈயூவில் கிடைக்குது, யூரோப்பியன் கண்ட்ரீஸில் கிடைக்குது. இது வந்து வித் மில்க், சீஸ், சிக்கன், டர்க்கி அண்ட் வித் மீட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இட்ஸ் குவைட் குட். பேக்கேஜிங்கில் வருது, ஸோ நிறையா ஸ்டைப்ஸ் வருது. ஐ ஜஸ்ட் ஷோ யூ த பேக்கேஜிங் ஆஸ் வெல். ஸோ இந்த மாதிரி வருது. டேஸ்ட் வந்து சீஸ் அண்ட் மில்க், மீட் எல்லாமே மிக்ஸ் பண்ணுற மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு. பட் நிறையா பேருக்கு பிடிக்குமான்னு தெரியல. பட் இட்ஸ் குட். அட்லீஸ்ட் கிவ் இட் அ ட்ரை ஃபார் ஒன்ஸ். நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சீஸ் ஸ்டிக்ஸ்லாம் நல்லாயிருக்கும்ல, அதுதான் இதை காமிக்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்தேன்.